நமக்கெல்லாம் விக்கல்னு ஒண்ணு வந்தா, அது 5 இல்ல 10 நிமிஷம் வரைக்கும் வரும். அதுவுமே தண்ணி எல்லாம் குடிச்சா போயிடும். ஆனா, இங்க ஒரு மனுஷனுக்கு 68 வருஷமா விடாம விக்கல் வந்திருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க. சார்லஸ் ஆஸ்பர்ன்ன்ற நபர் அமெரிக்கால ஆந்தான்டர் டவுன்ல தான் இவர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அந்த கிராமத்துல பெரிய பண்ணையில வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அந்த டைம்ல தான் ஒரு பெரிய பன்றியை இறைச்சிக்கு எடுத்துட்டு போறதுக்காக அந்த பன்றியை தூக்கும்போது அதோட உடல் எடை ரொம்பவுமே அதிகமா இருந்ததால பன்றியோட சேர்ந்து அவரும் விழுந்துட்டாரு. அப்ப ஆரம்பிச்சதுதான் இந்த விக்கல். தன்னோட 29 வயசுல ஆரம்பிச்ச இந்த விக்கல் 68 வருஷமா நிக்கவே இல்லையாம். எவ்வளவோ டாக்டர்ஸை பார்த்துட்டாரா, எல்லாரும் ஒரு ரீசன் சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு டாக்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க விழுந்த அதிர்ச்சியில விக்கலை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மூளையில இருக்க நரம்பு ஒன்று டேமேஜ் ஆயிருக்கு, அதனாலதான் இப்படி விடாம விக்கல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருக்கு ஒரு நிமிஷத்துக்கு 30ல இருந்து 40 முறை விக்கல் வருமா. அதை தோராயமா கணக்கு போட்டு பார்த்ததுல 68 வருஷத்துல 43 கோடி முறை இவருக்கு விக்கல் வந்திருக்கு. இதனால இவருக்கு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டும் கொடுத்திருக்காங்க. தன்னோட 97 வயசுல தான் இவர் இறந்தும் போயிருக்காரு.